வணக்கம் நண்பர்களே. காலையில் எழுந்தால் ஒரே சத்தமாக இருந்துச்சு வெளியில். ஐயோ தண்ணி தண்ணி தண்ணின்ட்டு என்னடான்ட்டு வெளியில் போய் பார்த்தா தான் தெரியுது நம்ம வீடு பாதி முழுகிட்டு. சரி ஓகே, என்னடா தண்ணி ஒரே கலராக இருக்குது, கீழே போய் பார்ப்போன்னு போய் பார்த்தா தண்ணி ஒரு மாதிரி ஆயில் கலந்த கலரில் இருக்குது. சரி வானத்தை பார்த்தா வானம் நார்மலாக தான் இருக்குது. ஒரு வேளை நேற்று கொளுத்துற பட்டாசோட வேலையோன்னு பார்த்தா அதே தான். சரி, என்னோடய சஜஷன் அது பட்டாசாக இருக்குமோன்ட்டு. உங்களுக்கு எப்படி எனக்கு தெரியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு திரும்பியும் நம்ம வானத்தை பார்த்தா வானம் சொல்லுது, நான் ராஜா, நீங்கள் என்ன தான் என்னை வச்சு கொளுத்தினாலும் திரும்பி நான் செய்வேண்டான்னு சொல்லி